வணக்கம். மாடம்பாக்கத்திலிருந்து அன்புவல்லி ஆறுமுகம். இந்துரா என்ற செடியை பற்றி கூற விரும்புகிறேன். இந்த செடியின் பெயர் இந்துரா. இந்த மாதிரி பார்க்ல தரையில நிறைய இடத்துல புல் தரையிலாம் படர்ந்து இருக்கிற செடி தான் இது. இந்த செடியை தேநீர் வைத்து காட்ட விரும்புகிறேன். செடியை நன்றாக கழுவ வேண்டும். இதை வேரோட பிடுங்கி வச்சிருக்கேன். இதை நல்லா கழுவிடணும். இந்துரா செடியின் இந்துரா ஓல்டன் லாண்டியா அம்ப்ளேட்டா இதனுடைய பொட்டானிக்கல் நேம். ரூபியேசியா ஃபேமிலி. இந்துரா செடியை நன்றாக கழுவிட்டு அதனுடைய பூக்கள் இந்த மாதிரி சின்ன கலர்ல இருக்கும். 4 இதழ் தான் இருக்கும். தரையோட படர்ந்த மாதிரி சின்ன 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 செடியா இருக்கும். கோயில்கள் எல்லாம் போனீங்கன்னா அங்க புல்லு தரையில நிறைய இருக்கு. புல்லு தரையில தான் இருக்கும், கூட்டம் கூட்டமா இருக்கும், நிறைய வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி படர்ந்து இருக்கும் தரையோட. இந்த பூக்கள் வெள்ளை கலர்ல சின்னதா இருக்கும். இந்துரா, இந்துரல், இதனுடைய பேரு இந்துரல், இந்துரா இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சித்தர்கள் இதை பத்தி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. இப்ப இதை தேநீர் வைத்து காட்டுகிறேன். இது போல இந்துரா செடியை வேருடன் பறித்து ஒரு பாத்திரத்தில் வைத்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். இதை ஒரு கஷாயமாக தேநீர் தயார் பண்ண வேண்டும். இந்த இந்துரா செடியை அந்த வேரோடு பிடுங்கி எடுத்துட்டு நெல் காய்ச்சல் காய வச்சு அதை பொடி பண்ணி சூரணமாக தயாரித்து தேன்ல குழைச்சி டெய்லி சாப்பிடலாம். இந்த செடியை அப்படியே வேரோட பிடுங்கி உரல்ல இடிச்சு சாறு பிடுங்கி சாப்பிடலாம். இதனால நமக்கு வயிற்றுல அல்சர், வயிற்று எரிச்சல், கால்லாம் பாதம்லாம் எரியும், உடம்புலாம் எரியிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் இல்லாம இருக்கும். ரத்தப்போக்கு, மாதவிடாய் கோளாறுகள் உள்ளவங்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். இதை இடிச்சு பச்சையா சாறு குடிச்சா அந்த ரத்தப்போக்கு குறைந்து விடும். அல்சர், டிசென்ட்ரி இதுக்கு இந்த இது சூரணமா நம்ம சாப்பிடலாம், கஷாயமா குடிக்கலாம். ரத்த ஓட்டத்துக்கு சிறந்த ஒரு மருந்து. சளி, இருமல், ஓயாத இருமலுக்கும் இதை நம்ம குடிக்கலாம். இதை நாங்க ஒரு அனுபவத்துல நாங்க இதை சாப்பிட்டு அனுபவத்துல உங்களுக்கு எல்லாம் இது காட்டுறேன். ஏதோ ஒரு செடின்னு நினைக்காம இது இந்த மாதிரி செடிகளை நமக்கு தெரிஞ்சு நம்ம எடுத்து சாப்பிட்டா நம்ம லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. இருமல் வராம இருக்கும், ஓயாத இருமல்லாம் வராது. நல்ல ஒரு சிறந்த ஒரு மருந்து. திப்பிலி இதை இடிச்சு நம்ம இதோட சேர்க்கணும். இது மாதிரி சுக்கு, மிளகு, திப்பிலி இடிச்சு இதை போட்டு நல்லா காய்ச்சணும். இதில் பனவெல்லம் சேர்த்து காய்ச்ச வேண்டும். இப்போது தயாராகி கொண்டு இதை வடிகட்ட வேண்டும். இதை நன்றாக இப்படி ஆற்ற வேண்டும். இது டிசென்ட்ரி, அல்சருக்கும் சிறந்த ஒரு கஷாயம். ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி.